ஃப்ரெண்ட்ஸ், பள்ளிப்பாளைய சிக்கன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பாருங்கள் நல்லா பொரியுது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 1/4 கிலோ வெங்காயம் இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 15 வரமிளகாயை விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலை மட்டும் வச்சுருக்கேன். இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வரமிளகாய் மட்டும்தான் போடணும். இந்த மாதிரி மட்டும்தான் போடணும். அப்போ தான் பர்ஃபெக்டான பள்ளிப்பாளைய சிக்கன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மிளகாய், கருவேப்பிலை தலையெல்லாம் வெங்காயத்தோடு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரையும் வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம கல்லில் இடித்து எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதோ இல்லை ரெடிமேட் பேஸ்ட் வாங்குறத விட இந்த மாதிரி அரைச்சி கொட்டி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு டேஸ்ட்டோட பச்சை வாசம் போக வரையும் நல்லா வேகணும். பாருங்கள், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வெந்து அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் வந்து பள்ளிப்பாளைய சிக்கனுக்குன்னு சொன்னீங்கன்னாவே அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக. தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு கறியை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா கறி எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா வெங்காயம், மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டாச்சு. இப்போ உப்பு எல்லா பக்கம் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதுலேயே பார்த்திங்கன்னா சிக்கன் வேகும்போது தண்ணி விடும் நிறையா. நம்ம தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கிரேவி மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு ட்ரையாக வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் வறுவல் மாதிரி தான் வேணும். அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் நல்லா எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிளறி விடணும். அடிக்கடி கிளறி விட்டுருந்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணிக்கிறதுக்கு கறி உடஞ்சி போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நல்லா வேகுது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 75% நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காயை இந்த மாதிரி தோலையெல்லாம் வந்து சீவிட்டு அந்த தேங்காயை மட்டும் வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூடி தேங்காயை நல்லா இளங்காயாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி காய் எடுத்திங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். பள்ளிப்பாளைய சிக்கன்னாவே இந்த தேங்காய் தான் வந்து ஸ்பெஷலே. தேங்காய் போட்டிங்க அப்படின்னா தான் அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட்டு வரும். பள்ளிப்பாளைய சிக்கன் டேஸ்ட்டு பாருங்கள். நான் தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் கறியில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரையும் வேகணும். தேங்காயும் கறியும் நல்லா வந்து இன்னும் 25% கறி வேகணும். அதோடு அந்த தேங்காயும் சேர்ந்து வெந்துச்சு அப்படின்னா அந்த கறியோட டேஸ்ட்டு தேங்காயில் இறங்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நல்லா வேகட்டும்னு விட்டுறலாம். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர வரையும் வெந்துச்சுன்னா கரெக்டான பதமாக இருக்கும். ஓகே, வெயிட் பண்ணலாம். கறி நல்லா வெந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா அப்படியே இருந்ததை விட இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் நல்லா சுண்டி வரணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மல்லித்தலை போடணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டான பள்ளிப்பாளைய சிக்கன் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிரேவி இருக்கக்கூடாது, ட்ரை ஆயிடணும். இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம நான்வெஜ்ஜுக்கான ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸு அப்படின்னு பார்த்தோன்னா நான்வெஜ்னாவே மல்லித்தலை தான். மல்லித்தலை போட்டால் தான் நான்வெஜ்ஜே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதுக்காக மல்லித்தலையை கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ தொலாவி விட்டுட்டு நம்ம வந்து மல்லித்தலை போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டான ஈரோடு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க ஈரோடு ஸ்பெஷல் பள்ளிப்பாளைய சிக்கன் சாப்பிட்லாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.